கொரட்டை விடுறவங்க நிம்மதியாக தூங்குவாங்க. ஆனால் பக்கத்தில் இருக்கிற நிலைமை ரொம்ப மோசங்க. அதை எப்படி கம்மி பண்ண போகிறதுன்னு இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆசனா இந்த மாதிரி கிராஸ் சிட்டிங்கில் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹேண்ட்ஸை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பேக் சப்போர்ட் பண்ணிவிட்டு ஹெட்டை வந்து ஃப்ளோரில் பிளேஸ் பண்ண போகிறீங்க. நெக்ஸ்ட் ஆசனா இந்த மாதிரி குப்புற படுத்துருக்கோங்க. போத் ஹேண்ட்ஸை சைடில் சப்போர்ட் பண்ணி ரைஸ் யுவர் பாடி, லுக் அப்வர்ட் அண்ட் ஹோல்ட் இட். இந்த பொசிஷன் நீங்கள் 20 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஆசனா இந்த நீலிங் பொசிஷனில் 1 by 1 நீங்கள் வந்து ஹீலில் போய் உங்கள் ஹேண்டை சப்போர்ட் பண்ணணும். உங்கள் ஸ்பைனை எக்ஸ்டெண்ட் பண்ணி பேக் சைடில் பார்க்கணும். கொரட்டை விடுற உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி கொரட்டை சத்தத்தை கம்மி பண்ணுறது நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு எனர்ஜி கிளினிக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.